அனுதின ஸ்தோத்திர பலிகள் பகுதி 78. என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கிவிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருளிச் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது இடதுகை என் தலைக்கீழ் இருப்பதற்காகவும் உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் பொருத்தங்களை கேட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினீர் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமீன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலிருப்பதாக. ஆமீன். ஆமீன்.